பைக் டெக்னீஷியன் வணக்கம். நான் பேசுகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் 500 த்ராட்டில் பாடி. இந்த த்ராட்டில் பாடியில் மொத்தமே 2 சென்சார் தான் வரும். ஒன்று மேப் சென்சார், ஒன்று வந்து டிபிஎஸ் சென்சார். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்மோக், அப்புறம் வந்து ப்ளக்கு வந்து கரியாயிருது, அடிக்கடி ப்ளக்கு மாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுறது. இதுதான் பிரச்சனை. ஸோ இதுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம பார்க்க முடியாமல் நிறைய மெக்கானிக்ஸ் வந்து நம்ம கார்பரேட்டர் மாற்றிட்டு இருக்கோம். இதை வந்து கண்டே பிடிக்க முடியல. ஒரு டென்ஷன் என்ன பண்ணுறோம், லேட்டஸ்ட்டாக வாங்கி ஒரு கார்பரேட்டரை மாற்றி அனுப்பிடுறோம். நிறைய வண்டிகளில் பார்த்தீங்கன்னா இந்த 500cc கார்பரேட்டர் மாடி ஓடிட்டு இருக்குது. சார் என்ன தான் பிரச்சனையாக கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இதில் இறங்கியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் டூல், கம்பெனியில் வந்து ஸ்கேன் டூல் இருக்குது. அதை போட்டு பார்க்கும்போது இதை வந்து ஓரளவுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம், என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சிடலாம், அதாவது என்ன சென்சார் போகும்னு பார்க்கலாம். இப்போ அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் 2 சென்சார் இருக்கிறதுனால இதை வந்து எந்த ஒரு ஸ்கேன் டூல் இல்லாமல் எப்படி எளிமையாக பார்க்குறது அப்படின்றதுக்காக தான் இது பதிவு போட்டிருக்கேன். இது வந்து எப்போனா அந்த பிளாக் ஸ்மோக் வர்றது, அப்புறம் ப்ளக்கு போகிறது, இதுக்காக விஷயம். நம்ம உதாரணமாக என்ன பண்ணுறோம், சாவி ஆன் பண்ணோம், இன்ஜின் செக் லைட் அது வந்து எரிஞ்சு ஆஃப் ஆகிடணும். இந்த இப்படி ஆஃப் ஆகிடணும், இது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ சென்சார் எதுவும் பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். ஆனால் எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்காங்களேன், என்னென்னா ஒரு சென்சாரில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அந்த சென்சார் எதுவாக இருக்கும் அப்படின்றது பார்த்திங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, அதாவது வண்டி ஸ்டார்ட் ஆகி இந்த மாதிரி மிஸ்ஃபயரிங் ப்ளக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 99% வந்து டிபிஎஸ் சென்சார் தான் இருக்கும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அதை வந்து இன்னொரு முறையாக நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் எரிஞ்சிகிட்டே இருக்கும்போது, அதாவது சென்சார் லைட் இன்ஜின் செக் எரிஞ்சிகிட்டே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், சாவி ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆக்சிலேட்டரை ஃபுல்லாக த்ராட்டில் கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், சாவியை ஆன் பண்ணுங்கள். அப்படி சாவி ஆன் பண்ணும்போது த்ராட்டில் விடாதீங்க. அப்படி விடாமல் இருந்து த்ராட்டில் ஃபுல்லாக இருக்கும்போது சாவி ஆன் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணதுக்கப்புறம் அந்த இன்ஜின் செக் லைட் எரியலைன்னா டிபிஎஸ் போயிடுச்சுன்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அது ஒரு வழிமுறை. ரெண்டாவது முறை வந்து பார்த்திங்கன்னா மேப் சென்சாரில் வந்து செக் பண்ணுறேன். மேப் சென்சாரில் மொத்தம் 3 வயர் வரும். மல்டிமீட்டரில் வந்து அந்த பஸர் செக் பண்ணுவோம்ல, கண்டினியூட்டி செக் பண்ணுவோம் பற்றி அதை வச்சுருக்கேன். அதில் வச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா இப்போ வந்து அந்த மேப் சென்சாரை செக் பண்ணுறேன். செக் பண்ணும்போது எவ்வளோ வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல் இருக்கணுன்றதை நான் பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. அதை கடைசியில் சொல்கிறேன் எவ்வளோ இருக்கணுன்றதில். ஸோ இது பார்த்திங்கன்னா 1609 அப்படின்னு காமிக்குது. இதில் இது வந்து நான் புள்ளியில் சேர்க்கல, மொத்தமாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஒரு சில இடத்துல புள்ளி வரும், 16.09 நினைக்கிறேன். ஸோ நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இது. அதாவது ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் வைக்கிறேன். நடுவேரை விட்டுறேன். நடுவேர் வந்து இன்புட்டு இசியூவில் இந்த இன்புட் வோல்டேஜ் ஒரு 5 வோல்டேஜ்குள்ளே இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ஒன்று, லாஸ்ட் ஒன்று. நான் என்ன பண்ணுறேன், செக் பண்ண பார்த்தீங்கன்னா 1605 அந்த மாதிரி அந்த கொஞ்சம் கரெக்டாக வைக்க முடியல. ஸோ 1605 1609 காமிக்குது. அடுத்து என்ன பண்ணுறேன், மேப் சென்சார் வச்சு பார்க்குறேன். மேப் சென்சார்லேயும் பார்த்தீங்கன்னா 3 வயர் தான் வரும். அதுலேயும் சென்டர் வயரில் வந்து வோல்டேஜ் இன்புட், அதாவது இசியூலேருந்து 5 வோல்ட் உள்ளே வரும், 5 வோல்ட்டுக்குள்ளே வரும். ஸோ அதே மாதிரி அதில் என்ன பண்ணுறேன்னா அந்த ஃபஸ்ட் வயரையும் லாஸ்ட் வயரையும் செக் பண்ண பார்க்க போகிறேன். ரெசிஸ்டன்ஸ் லெவல் எவ்வளோ வருதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வைக்கிறேன். கொஞ்சம் அதை காமிக்க முடியல, கை மறைக்குது உங்களுக்கு. அதான் ஃபஸ்ட் வயர் லாஸ்ட் வயர் அந்த பின்னில் மட்டும் வைக்கிறேன். ஸோ வைக்கும் போது வோல்டேஜ் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். அந்த வோல்டேஜ் இல்லை, ரெசிஸ்டன்ஸ் லெவல். இது வந்து பார்த்திங்கன்னா 1193, அதாவது 119.3 நினைக்கிறேன். கரெக்டாக ஒரு புள்ளி வரும், நான் புள்ளி சேர்க்காமல் சொல்கிறேன். அப்படியே 1192 93 காமிக்குது. ஸோ இது மூலம் நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த 2 சென்சாரையும் வந்து எளிய முறையில் செக் பண்ணிக்கலாம். டிபிஎஸ் சென்சார் செக் பண்ணுறது ஈஸியாக. நான் சொன்ன பார்த்தீங்களா, சாவியை வந்து ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி, கில் சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆக்சிலேட்டரை ஃபுல்லாக கொடுத்துட்டு நீங்கள் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணி அந்த லைட் எரியலைன்னா டிபிஎஸ் சென்சார் போயிடுச்சுன்றதை எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இது 2வது மெத்தட். இது பெரும்பாலும் வந்து அந்த பிளாக் ஸ்மோக் போகிறதுக்கு, அந்த ப்ளக்கு போகிறதுக்கு வந்து அதிகப்படியான காரணமாக இருக்குது இந்த டிபிஎஸ் சென்சார் தான். நம்ம செகண்ட்ஸில் வாங்கி போடும்போது அது வேல்யூ செக் பண்ணுறதில்லை, ஏதோ ஒன்று கிடைக்குதுன்னு வாங்கி போடுறோம். அப்படி வாங்கி போடும்போது திருப்பி அதே ஃபால்ட் இருக்கும்போது நம்ம என்ன வேணால் பெரிய மன உளைச்சல் ஆளாயிரும். என்னடா இது 2-3 வாங்கி போட்டும் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி பிரச்சனை இருக்குது. ஸோ ஃபியூல் பம்ப் ப்ரெஷர் பிரச்சனை இருக்குமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு கன்ஃபியூஷன் லெவலுக்கு நம்ம போயிடுறோம். ஸோ அதுக்காக தான் இந்த முறை இது. இப்போ வந்து ஒரிஜினலாக எவ்வளோ இருக்கணும் அப்படின்றத நான் இப்போ காமிக்கிறேன். இப்போது அதாவது ஒரு டிபிஎஸ் சென்சாருடைய வேல்யூ அப்படின்றது அந்த ஃபஸ்ட்டு வயரும் லாஸ்ட் வயரும் செக் பண்ணும்போது 1380லேருந்து 1410 இருக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா டிபிஎஸ் சென்சார் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இது கம்மியாக இருந்ததுன்னா அந்த பிளாக் ஸ்மோக் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த இன்ஜின் செக் லைட் எரியறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். சில நேரங்களில் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இன்ஜின் செக் லைட் எரியாது, நம்ம அப்போ கூட பிளாக் ஸ்மோக் வரும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், டிபிஎஸை செக் பண்ணி பார்க்கும்போது இந்த 1380லேருந்து 1410 ரெசிஸ்டன்ஸ் லெவல் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா டிபிஎஸ் சென்சார் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி வந்து அந்த மேப் சென்சாரை செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டுக்கும் லாஸ்ட்டுக்கும் நடுவில் விட்டுருங்க. 1609 இருந்துச்சுன்னா மேப் சென்சார் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது வந்து எளிய முறை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.